நவரத்தின் அன்னையவள் லலிதாம்பிக்கை துதி பாடவே அகத்தியர் அருளி தந்த நவரத்தின மாலைதனை பாடி தோழுதிட பொருட்செல்வம் பெருகிடுமே. திருமியச்சூரில் நல்ல பௌர்ணமி நாள்தனிலே ஹயக்ரீவ தந்த ஒரு சகசரநாமந்தனை அகத்தியர் பாடினரே. திருத்தலத்தின் நாயகியாய் லலிதாம்பிக்கை தேவி அங்கே நவரத்தினங்கள் வடிவினளாய் திருகாட்சி தந்தாளே. மனம் மகிழ்ந்த அகத்தியரும் பாடிய பாமலை இதுது. 5 பெரும் மரங்களிலும் நங்கு நலம் புரிந்தெற்றிடும் பூக்கும் சிரிப்புடையவளாம் புவனேஸ்வரி மாலை தனை பக்தியில் நான் பாடுதற்கே கணபதியே துணை வருவீர். நவரத்தின மலையுடன் நாம் தினமும் வழிபாடவே அற்புத சக்திகளும் நயமிகு நன்மைகளும் செலவவ செழிப்புகளும் கிடைக்கும் நம் வாழ்வினிலே. கற்றும் தெரியாததவரும் கடந்தவமும் செய்தோரும் தெளிவதும் பெறவில்லையே பிழைகள் பல புரிந்த எந்த பேதை புவித்தானினிலே பேசவும் முடியுமோ அம்மா? வலிமை மிக்க பகைவர்களை வன்மையுடன் ஒழித்தவள் நீ அடியவர்க்கு என்றும் இங்கே வற்றாத சுனையை போல அருள் புரியும் லலிதாம்பிகே. நியலமே நியலே நினைத்து நயே தியானிக்கிறேன். திரிபுர சுந்தரி நீயே முடிவும் முதலும் மாணவளே. அன்னை லலிதாம்பிகே தரிசனமே தருவாய் நீயே. மூலாதாரம் எனும் சக்கரத்தில் ஒளிரும் நல்ல குண்டலி தீயும் நீயே. அழகு கிளி போன்றவள் நீயே. வெற்றி நாயின் நீயே. உன்னையே சரணடைகிறேன். முப்பெரும் தேவர்களும் முத்தொழில்கள் செய்திடவும் அருளும் முதலம் விங்கை நீயே. எல்லோருக்கும் விதையானவள் விதை விளைந்த முத்தானவள் எல்லாமும் மானவள் தேவி. வேதங்களின் முடிவானவள் உபநிடதம் நிலைத்திருப்பவள் அழியாத வாழ்வள்பவள் உன் பாதம் தஞ்சம் அம்மா. அழியாத வரத்தையை என்றும் முத்து சரமாய் தருவாய் நீயே. அந்திவானம் நடன மேடை சிந்தை மனம் மகிழும்படியே பலவளம் பொழிப்பவள் நீயே. மந்திரங்களின் உட்பொருள் நீயே. ஈசுவரனை இட பாகத்திலே ஏற்ற பெரும் சக்தி நீயே. மாணிக்க ஒளி போன்றவள் எளிதில் காண கிடைக்காதவள் கற்பனைக்கும் எட்டாதவள் கலை வடிவானவள் நீயே. உன் திருநாமத்தையே பாடுக என் லலிதாம்பிகே. பச்சை மரகத உருவமானவள் தேன் பொழியும் திருவடிவினள் சுதிலய இசை வடிவானவள் அவள் புரியும் அமுதமானவள். நவரத்தின செல்வங்களானவள் சரணம் லலிதாம்பிக்கையே. கோமேதக குளிர் நிலவே மாமேரு மலையே அரசியே வாய்மொழியின் வான்சிகரே. ஏய சக்தி வீரத்தாயே உனடி சரணடைந்தேன் இங்கே குறையின்றி பார்த்தருள்வாயே. பதுமராக ஒளி போன்ற